மார்னிங் சாம்பியன்ஸ் என்ன பார்க்க போறோம்னா ஸ்டாலிங்னா என்னன்னு பார்க்க போறோம். ஸ்டாலிங் அப்படின்னா ஏரோடைனமிக் செப்பரேஷன் ஆஃப் பிரேக் ஃப்ளோ ஃப்ரம் த பிளேட் ப்ரொஃபைல். ஒரு பிளேடு ப்ரொஃபைல் இருக்குன்னா ப்ரொஃபைல் மேலே பட்டு போகிறது இல்லாமல் பட்டு விலகி போகிறதுக்கு தான் ஸ்டாலிங் சொல்லணும். இதான் ப்ரொஃபைல் அப்படின்னா அது மேலே பட்டுறதுக்கு பட்டு போகணும். அப்படி இல்லாமல் அது அப்படியே பிரேக் ஆச்சு, செப்பரேஷன் ஆஃப் பிரேக் அவே ஆஃப் ஃப்ளோ ஃப்ரம் த பிளேட்லேருந்து அப்படியே பிரேக் ஆகி போச்சுன்னா அதான் ஸ்டாலிங் சொல்கிறாங்க. Action for compressor stalling is a local phenomena while surging affect the entire compressor. Stalling ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பாதிக்கும், ஆனா surging நடந்ததுன்னா முழுசாவே பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ரெஷர் ரேஷியோக்கும் மாஸ் ஃப்ளோ ரேட்டுக்கும் நம்ம போடும்போது ஸோ மாஸ் ஃப்ளோ ரேட்டை நம்ம ரிவர்ஸ் இங்கேருந்து போகிறோம். தியரிட்டிக்கல் மாஸ் ஃப்ளோ ரேட்டிங் இருக்குன்னு வச்சுக்கேன். ஸோ இங்கேருந்து இது பண்ணிட்டே போகும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஸோ ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வரைக்கும் ஆக்சுவல் மாஸ் ஃப்ளோ ரேட் நடக்கும். அப்புறம் சோக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து மேக்ஸிமம் ப்ரெஷர் ரேஷியோ பாயிண்ட் சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் சர்ஜ் அன்ஸ்டேபிள் ஃப்ளோ அப்படின்னு சொல்லலாம். இது ஸ்டேபிள் ஃப்ளோ வந்து என்னன்னா யூஸ்ஃபுல் ஆப்ரேட்டிங் ரேஞ்ச் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இருந்து பி வரைக்கும் யூஸ்ஃபுல் ஆப்ரேட்டிங் ரேஞ்ச் ஸ்டேபிள் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. பிலேருந்து ஏ வரைக்கும் இட் இஸ் சர்ஜ்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அன்ஸ்டேபிள் ஃப்ளோ அப்படின்வாங்க. ஸோ இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா the difference between reciprocating and centrifugal compressor சொல்றாங்க. ப்ரெஷர் ரேஷியோ வந்து ரெசிப்ரோகேட்டிங்க்கு வந்து கம்மியாக இருக்கும், 5 to 8%. அதை விட கம்மியாக இருக்கும் சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசரில். ஸோ இதில் 5 8 அது 3 4 கம்மியாச்சு. டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து இதில் அதிகமாக கிடைக்குது ரெசிப்ரோகேட்டிங்கில், சென்ட்ரிஃபியூகலில் மீடியம் ப்ரெஷர் தான் கிடைக்கும். டிஸ்சார்ஜ் வால்யூம் வந்து ஸ்மாலாக இருக்கும், ஏன்னா ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் வால்யூம் கம்மியாக இருக்கும். இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் தெரிஞ்சுக்கலாம். இங்கே கிரேட்டராக சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசரில் கிரேட்டராக கிடைக்கும். வைப்ரேஷன் ப்ராப்ளம், ஏன்னா ரெசிப்ரோகேட்டிங்கில் டங்கு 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 டங்குனா வைப்ரேஷன் வந்து கிரேட்டராக இருக்கும். சென்ட்ரிஃபியூகல் வந்து சுத்தனால வைப்ரேஷன் வந்து ஸ்மாலாக இருக்கும். மெக்கானிக்கல் எஃபிஷியன்சி வந்து லோயராக இருக்கும், ஏன்னா வந்து வைப்ரேஷன் இருந்தால மெக்கானிக் எஃபிஷியன்சி கம்மியாக இருக்கும், அங்கே மெக்கானிக் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். மிக்சிங் ஆஃப் ஒர்க்கிங் ஃப்ளூயிட் வந்து ஆல்வேஸ் சேஞ்ச். ஸோ இங்கே வந்து நோ சேஞ்ச் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சூட்டபிலிட்டி வந்து ப்ரெஷர் வந்து லோ ப்ரெஷர், மீடியம் ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் எல்லாத்துக்கும் செட் ஆகும். வால்யூம் வந்து லோ அண்ட் மீடியம் யூஸ் ஆகும். ஆனால் ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன அப்படின்னா ப்ரெஷர் வந்து லோ ப்ரெஷர் அண்ட் மீடியம் ஹைக்கு செட்டே ஆகாது, வால்யூம் வந்து லார்ஜாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். காஸ்ட் மெயின்டெனன்ஸ் வந்து இங்கே வைப்ரேஷன் இருக்கிறதுனால ஐயா தான் தேவைப்படும், இங்கே கம்மியாகவே போதுமானதாக இருக்கும். எஃபிஷியன்சி வந்து இங்கே ஐயர் இருக்கும், இங்கே வந்து எப்போனா ப்ரெஷர் ரேஷியோ கிரேட்டர் தென் 2 இருந்தால் ஐயராக இருக்கும். இங்கேயும் ஐயர் எப்போனா ப்ரெஷர் ரேஷியோ லெஸ் தென் 2 இருந்தால் ஐயராக இருக்கும். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா கம்பேரிசன் ஆஃப் சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசர் அண்ட் ஆக்சுவல் கம்ப்ரெசர் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளோ வந்து ஆக்சுவல் கம்ப்ரெசர்லேயே பேரே பிட் இருக்கு, ஆக்சுவலாக தான் நடக்கும். சென்ட்ரிஃபியூகல் வந்து ரேடியலாக நடக்கும். ஸோ ஆக்சுவல்னா பேரல் டு த டைரக்ஷன் ஆஃப் ஆக்ஸ் ஆஃப் மிஷின், அதான் ஆக்சுவல் சொல்லுவாங்க. ரேடியல்னா அலாங் ரேடியஸ். இதில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசர் 1.2:1. இதில் ப்ரெஷர் ரேஷியோ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் 4.5:1 நம்ம அச்சீவ் பண்ணோம். ஆக்சுவல் ஃப்ளோ கம்ப்ரெசருக்கு வந்து எஃபிஷியன்சி லோவாக இருக்கும், சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசருக்கு வந்து ஹையாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ராண்டல் ஏரியா வந்து ஆக்சுவல் கம்ப்ரெசருக்கு வந்து லார்ஜராக தேவைப்படுன்றாங்க, சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசருக்கு வந்து ஸ்மாலராக தேவைப்படும் அப்படின்றாங்க. ஸ்டார்டிங் டார்க் ரெக்வயர்டு ஆக்சுவல் கம்ப்ரெசருக்கு கம்மியாக தேவைப்படும், சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசருக்கு அதிகமாக தேவைப்படுன்றாங்க. டெலிவரி ப்ரெஷர் பாசிபிள் வந்து அப் டு 400 பார் இல்லை அப் டு 20 பார் அப்படின்றது சொல்கிறாங்க. சூட்டபிள் ஃபார் மல்டி ஸ்டேஜிங், ஸ்லைட்லி டிஃபிகல்ட்டாக இருக்கும் மல்டி ஸ்டேஜ் பண்ணுறதுக்கு ஆக்சுவல் கம்ப்ரெசர். இது வந்து ஈஸியாக பண்ணலாம், மோர் சூட்டபிள் ஃபார் மல்டி ஸ்டேஜிங். அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேஷன், சென்ட்ரல் ஏர் கண்டிஷனிங், சூப்பர் சார்ஜிங், ஐசி இன்ஜின், ஜெட் இன்ஜினுக்கு சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசர் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த ஆக்சுவல் கம்ப்ரெசர் அண்ட் சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரெசர். தேங்க்ஸ் ஃபார்